ආයුබෝවන් වණකම් ජනතා දේව සභාපවලේ ඔබ සැම දෙනාත් රූපවාහිනී සහ අන්තර්ජාලය ඔස්සේ අප සමග එකතු වෙන සියලු දෙනාත් අපි ඉතා ආදරයෙන් ගෞරවයෙන් පිළිගන්න අතර ඔබට දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාදලත් බලවත් සුබම සුබ අලුත් අවුරුද්දක් වේවායි ප්‍රාර්ථනා කරනවා මකල් දේව සභාවේ කුඩුමතාරම් අදේ පොල් තොලිකාච්චි කුඩාගුම් ඉනිය තලතු කුඩාගුම් ඉනෙන්දිර කරගල ඔවරවරකම් ඉනිය පුත්තාණ්ඩේ වල්තකල් අප විශ්වාස කරන අද දවසේ මේ අලුත් වර්ෂයට බලවත් බලාපොරොත්තුවක් දෙවියන් වහන්සේ අද දවසේ ඔබට ගෙනෙන්නට යනවා. නාගල් විශ්වාසකින්නම් ඉන්ද පුදිය වඩතලේ දේව නිශ්චයමයිගේ වල්කේලේ ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்க போகின்றார். ඒ අනර්ග බලාපොරොත්තුවත් ඇතුව අපි අනර්ග নমස්කාර කාලයකට ඇතුළු වෙන්න යනවා. අන්ද எதிர்பார்ப்போடு கூட நாங்கள் தேவனை நமஸ்கரிக்க போகின்றோம். අපගේ নমස්කාර කණ්ඩායම සූදානම් සිටිනවා. ඒ නිසා අපි ඔබට ආරාධනා කරනවා එන්න අප සමග මේ අනර්ග নমස්කාර කාලයට එකතු වෙන්න. ඒගොල්ලෝගේ নমස්කාර කළු ආයතමාග ඉරකරාගල ඉඳ පුදිය වරදතලේ දේවණේ නංගල් নমස්කාරත කොඩාග ආරම්භිපොම්. බකන්දු ලැලි පිස දමුවා ප්‍රීතිය මට ගෙන දුන්නා. බකන්දු ලැලි පිස දමුවා प्रीतिया मत के न दुन्ना
අපි මේ මිදියොසි ගැන යාඥා කරමු. ඉත වේලෙලොම් නංගල ඉත ත්‍රාචි රසතුකාග ජොබම් සේවෝ. එලිසම රාත්‍රී කැමෙන් පසු කුසලානදී. භෝජනතුක පෙන්බ දෙවන් පාත්‍රතේ එඩත. මේ කුසලාන මාගේ ලේයින් පිහිටවන අලුත් ගුසුමය. ඉත ත්‍රාචි රසම එනුඩේ පුදිය උඩන් පඩිකයයි කාණපඩගරද. යන් පමනවර නුබලා මේන් බොන්නහුද එපමනවර මාගේ ඊම සීකරන්නේ යයි කීසේක. ඉත පානම් පන්නුම අලවම එනුඩිය වර්ගයේ කුරද නිගල් නිනව කොටගිරල එන දෙවනුඩිය වාර්තේ සොලපඩගරද. උන්වහන්සේගේ ශරීරයේ අඩයාලම් කරන මේ මිදියස අපි එකට පානය කරමු. දෙවනුඩිය පරිසුත රතතේ අඩයාලපඩත කරදාන ඉඳ ත්‍රාචි රසතේ නඟල ඔන්රාග පානම් පන්නවෝ. අපි ආඥා කරමු. නඟල් ජොබම් සේවෝ. ස්වාමිනී අපි ඔබ වහන්සේට ස්තුති කරනවා ස්වාමිනී මේ අනර්ග දවස නිසා. අපයි ධර්ම යන නාලකාගමක නන්දි සලතගින්රෝ. ස්වාමිනී 2021 වර්ෂයේ ස්වාමිනී ප්‍රථමයෙන් මේ මේසයට පංගුකාරන් වෙන්ට ඔබ වහන්සේ දුන්න ඉද ප්‍රස්තාවනි සාස්තුති කරනවා අප ආයින්ද පුදිය වර්ෂත්‍ල යානවරේ ඉඳ තිරවිරුඳ ආරාධනලේ පංගුබරණි කොටත කරවේ කාගමක නන්දි සලිතකින්රෝ ස්වාමිනී මෙර සහභාගින සීල කෙනාමත් අපි ඔබ වහන්සේගේ දෑතට බාර කරනවා අප ආයිදලේ පංගි පිටු දන ඕවරවරේ උඹේ පරිසත කරතලේ ඔප කොටකින්රෝ ඕනිකිනිකාට ආශිර්වාද කරන්න අවගල ඕවරවරේ මෙන් දෙවනිර ආශිර්වාදි තරල ස්වාමිනී අපි ඔබ වහන්සේට ස්තුති කරනවා මේ අනර්ග අලුත් වර්ෂය නිසා අප ආයින්ද පුදිය වර්ෂත කාගමක නන්දි සලිතකින්රෝ මණ්ඩවරේ ස්වාමිනී මේ වර්ෂයේදී ස්වාමිනේ වර්ෂයේ පුරාවට යහපත් දේ අපට අසන්ට ලැබෙන නිසා స్తుති කරනවා ඔබ වහන්සේට අප ඉද වරඩම් මුළුවදු මානවරේ නන්මයිගලයි කාණවම් නන්මයිගලයි කේකවම් එන්දවණිර අලිකම්බඩියාග ජොබිකින්ද්‍රේන් ස්වාමිනී මේ වර්ෂයේ පුරාවටම
ඔබවහන්සේගේ ආශිර්වාදය අපි එකිනෙකා මැද ගලායන්ට සලස්සන්නට කියලා යාඥා කරනවා. අපායින්ද වරණම් මොළවදු මණ්ඩවරේ ස්වාමී උඹේ ආශිර්වාදංගලේ කාන එන්දවනි රුදවි සෙයියම්පඩියාක ජෙබිකින්රෝ. ස්වාමිනි යමෙක් අවශ්‍යතාවයකින් සිටිනවද ඒ අයට ඔබවහන්සේගේ සැපේම දුන මැනව. අපාය යාරාවද තේවියෝඩ ඉරුපර්ගලනාලණවරේ ස්වාමී උඹේ ඒවගලා එන්දවන අරුඩිය තේවගලේ සඳිකම්පඩියාක ජෙබිකින්රෝ. යමෙක් රෝගීව සිටිනවද ඔබවහන්සේගේ සුවය ඔවුන් කරා ගලායන්ට සලස්සුව මැනව. අපා යාරාවද ව්‍යාධිපඩු කියෝඩ ඉරුපර්ගලනාල උඹේ දිව්‍යම සුගමණ්ඩවරේ අවල මතලි ඉරංගම්පඩියාක ජෙබිකින්රෝ. ඔබවහන්සේගේ දෑතට මේ සියල්ල බාර කරමින් අපි කැපකොට යාඥා කරන්නේ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේම නාමයෙන්. අපායිවගල එල්ලාවට්ටේම් යේසුස් ක්‍රිස්තුවි නාමතනාලේ චබම් වණින් නිකින්රම් පිදාවේ. ආමෙන්. ආමෙන්. මේ අවස්ථාවේ අපි දෙවියන් වහන්සේගේ වචනයට සවන් දෙන්නට යනවා. ඉන්ද වලලුම් නංගල් දෙවනෝඩිය වාර්තකෙ සවි කොඩක පොගින්රෝ. අපි ඔබට ආරාධනා කර සිටිනවා මේ අලුත් අවුරුද්දේ මේ අලුත් පණිවිඩයට සවන් දෙන්න. இந்த புதிய வருடத்திலே தேவனுடைய செய்திக்கு நீங்கள் செவி கொடுக்க உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மத்தேயு 5:3 தொடக்கம் 11 வரை. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு கல் கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. மத்தேயு 5:11 தக்கா சிதின் திலிந்தோ ஆசீர்வாத லத்தோய ஸ்வர்கராஜ்ய ஓன்கேய ශෝකවන්න ආශිර්වාද ලද්දෝය. ඔහු සනසනු ලබන්නෝය. මොළොක්ගුණ ඇත්තෝ ආශිර්වාද ලද්දෝය. ඔහු පොළව උරුම කරගන්නෝය. ධර්මිෂ්ඨ කමට සාපිපාසා ඇත්තෝ ආශිර්වාද ලද්දෝය. ඔහු තෘප්තියට පැමිණෙන්නෝය. දයාවන්තයෝ ආශිර්වාද ලද්දෝය. ඔහු දයාව ලබන්නෝය. සිතින් පවිත්‍රව සිටින්නෝ ආශිර්වාද ලද්දෝය. ඔහු දෙවන් වහන්සේ දකින්නෝය. සමාදානය කරන්නෝ ආශිර්වාද ලද්දෝය. ඔහු දෙවන් වහන්සේගේ පුත්‍රයෝයයි කියනු ලබන්නෝය. ධර්මිෂ්ඨ කම නිසා පීඩා විඳ තැනැත්තෝ ආශිර්වාද ලද්දෝය. ස්වර්ග රාජ්‍ය ඔවුන්ගේය. මනුෂ්‍යයා මා නිසා නුඹලාට නින්දා පීඩා කොට නුඹලාට විරුද්ධව සියලු ආකාර අගුණ බොරුවෙන් කියන කල නුඹලා ආශිර්වාද ලද්දෝය. ප්‍රීතිවෙන්න, ඉතා සන්තෝෂ වන්න. ස්වර්ග රාජ්‍යයෙහි නුඹලාගේ විපාකය මහත්ය. නුඹලාට පළමුවෙන් සිටි අනාගත වත්රුවරුන්ටත් ඔහු එලෙසම පීඩා කළෝය. ඔබ සැම දෙනාටම ආශිර්වාදමත් නව වසරක් වේවා. උඹල අනේවරුකම ආශිර්වදිකපට පුදු වරඩම් උණ්ඩාහටොම්. 2020 වසරේ සියලු COVID-19 ඇතුළු සියලු ව්‍යසන මැද දෙවියන් වහන්සේගේ වචනය එදත් අදත් තවමත් සත්‍යයි. 2020 ඒற்பட்ட COVID-19 உட்பட ஏற்பட்ட அழிவுகள் மத்தியிலும் ஆண்டவருடைய வார்த்தையானது நேற்றும் இன்றும் என்றும் நித்தியமுள்ளதாக இருக்கிறது. அத அபி 2021 பிரீத்திமத்த கியா பலன்னேரோ. நாம் இன்று 2021 எங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதா என்பதை குறித்து பார்க்க போகிறோம். சமாரு பலாயை அபி மேவேனி மாத்ருகாவ கதா கரன்ன யன்னி கியா. சிலர் யோசிக்கலாம் ஏன் நாம் இவ்வாறான ஒரு தலைப்பை பேச வேண்டும் என்று. 2021 பிரீத்திமத்த. 2021 மகிழ்ச்சிகரமானதா. மெச்சர தேவால் வெலாத் சமாராயா கிதனவா பாஸ்டர் மொன்னவாத மே கியன்னே. இவ்வளவு காரியங்கள் நடந்தும் போதகரே நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று சிலர் கேட்கலாம். සෙනෙවන්තේ අපි යේසුස් වහන්සේ මතේ උපහ 6 සහ 7 වෙනි පරිච්ඡේදවල කළ විශිෂ්ටම දේශනාවේ මුල් කොටසෙන් ප්‍රීතිය ගැන අපි බලන්න යනවා.
பிரியமானவங்க நாம் இயேசு கிறிஸ்துவானவர் மத்தேயு 5ஆம் 6ஆம் 7ஆம் அதிகாரங்கள் செய்த மிக உன்னதமான அவருடைய பிரசங்கத்தில் நாம் மகிழ்ச்சியை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து பார்க்க போகிறோம் பிரீத்திய வெலாதிபென தேவல்வலின் நிமை பனகண்ட புலுவாங்க மகிழ்ச்சி என்பது நடைபெற்றிருக்கும் காரியங்களை கொண்டு அளக்கக்கூடிய ஒன்று அல்ல விசே விசேக உன்வஹன்சிகே வச்சன கவதாத்வத் வரதிலாத்னே கவதாக்வத் வரதி நித்னே 2021இல் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் தவறவில்லை இனியும் தவறாது அப்ப யாக்னா கர்ம மோகதா ஒரு நிமிடம் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம் மகோத்தம தேவி பியாரணி மகத்துவமான தேவனே அப்பிட மே துன்ன நவ இட பிரஸ்தாவ நிசா சுத்தி வேவா நீர் கொடுத்த இந்த புதிய சந்தர்ப்பத்துக்காக நன்றி சுவாமினி அப்பி மே தேசனா மாலாவட அத பாதபன அவஸ்தாவேதி ஒப வஹன்சிகே பிஹிட்ட இல்லனோ ஆண்டு இந்த புதிய பிரசங்க தொடருக்கு உம்முடைய கிருபையை கேட்கின்றோம் நிஷான் மகேஷ் அதுவே சுதாத்மன் வஹன்சி வேடியோ மேனவர் ஆண்டவரே நாங்கள் சிறுகவும் பரிசுத்தாவியானவர் பெருகவும் வேண்டும் ஒப வஹன்சிகே கமெத்த அப்பே ஜீவிதே மே வசரே பஹதிலிவ கல மேனவர் ஆண்டவரே உம்முடைய விருப்பத்தை இந்த வருடத்திலும் எங்கள் வாழ்க்கையில் தெளிவாக செய்வீராக இயேசு கிறிஸ்து வஹன்சிகே நாமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென் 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 ஒப பிரீத்திமத் வென்னே மொனவாயந்த நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க போது எவைகளினால் ஐ மம பலன் மே தேமா விசே விசேக பிரீத்திமத் 2021 மகிழ்ச்சிகரமானதா என்கிற தலைப்பிலேயே நாம் பார்க்கின்றோம் இதுமங்க ஆபஹானே ஒப பிரீத்திமத் வென்னே மொனவாயந்த நான் மறுபடியும் கேட்கின்றே நீங்கள் எவைகளை குறித்து மகிழ்ச்சி அடைகிறீர்கள் ஓய பாஹிர திரவியமய தேவல் வலிந்த இந்த வெளிப்படையாக இருக்கின்ற பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களினால நத்தங் அபியந்தரேங் மகிழ்ச்சியை குறித்து வித்தியாசமான கருத்துக்களை நாம் பார்ப்போம் பலவினிய கதமாய் முதலாவதாக முதலாவதாக மகிழ்ச்சியை குறித்து உலக கருத்து மகிழ்ச்சியை குறித்த உலக கருத்து பிரீத்திய கன லோகே மத்திய தமாய் ஹெம்மதேம ஹரியட்டம வுனோத் எத்தோகோட்ட ஒக்கம ஹரி சந்தோஷத்தை குறித்த உலக கருத்து தான் எல்லா காரியங்களும் முறையாக நடக்கும் போது எல்லாம் சரி மெத்தன அப்பிட்ட பேனோ உனாம கியாம உனாம கியாம செல்லம் இங்கே நடந்தது சென்றது போன்ற விளையாட்டை நாம் காண்கின்றோம் ஏ கேனே மம இஸ்கோலே கிஹிங் இவர உனாம மம பிரீத்தி மாத்தே நான் பாடசாலை கல்வியை முடித்தவுடன் எனக்கு சந்தோஷம் வந்தது திருமணத்தினாலே நான் சந்தோஷப்படுவேன் பிள்ளைகள் கிடைத்தவுடன் சந்தோஷப்படுவோம் பிள்ளைகள் திருமணம் முடிக்கும் போது நாம் சந்தோஷப்படுவோம் அப்ப இத்தனை வஸ்துவ ஹுங்காக் நெத்தங் குடாக் ரஸ்கலோ தமாய் பிரீத்திய லபென்னி கீழ நாம் நினைக்கிறோம் அதிக சொத்துக்களை சேகரித்தால் தான் சந்தோஷம் கிடைக்கும் என்று பிரியமானவர்களே கவனமாக செவி கொடுங்கள் சலோமன் ராஜதுமா ஏ காலே லோகே ஹிட்டபு தனவாத்ம பிரஜ்னாவந்தம மனுஷ்ய பிரியமானவர்களே சாலமன் ராஜாவான அந்த நாட்களிலே இருந்த மிகவும் செல்வந்தரும் ஞானமும் உள்ள ராஜாவாக இருந்தார் ஓஹு கியனவா தேசனாகாரயா தேவனி பரிச்சேதே தனய திப்பத் பணம் இருந்தாலும் சதுர திப்பத் மகிழ்ச்சி இருந்தாலும் யஹபத் தேவ சியல்ல திப்பத் நன்மையான எல்லாம் இருந்தாலும் ஏ சியல்ல நிஷ்பல அவை யாவும் வீணாயிருக்கும் மற்ற எல்லாம் இருந்தும் இவையெல்லாம் வீணாயிருக்கும் என்கிறார் முனவத நிஷ்பல பலவினியக வத்கம் ரஸ்கிரீம முதலாவது சொத்துக்களை சேகரித்தல் சலமன் கேனவா வத்கம் ரஸ்கிரீம நிஷ்பலாய் சலமன் சொல்லுகின்ற இந்த சொத்துக்களை சேகரிக்கிறதும் வீணாயிருக்கும் தேசனா காரியா தெக்கே ஹத்தே அட்டே நாம் பிரசங்கி 2:7-8 சலமன் ராஜா மெஹம கியனவா சலமன் ராஜா இப்படி சொல்லுகிறார் ஓய பாதே இந்த வார்த்தையில் மட அத்தட்ட பாயட்ட வேடக்காரிய ஹிட்டியா என் கை காலுக்கு வேலைக்காரர்கள் இருந்தால் எருசலேமே திப்ப ஹம்ம வஸ்து அக்ம திபுனா எருசலேம் இருந்த எல்லா சொத்துக்கள் இருந்தாலும் வினோத வெண்ட ஓனே வென ஹம்மதேம திபுனா வினோதமாய் இருக்க தேவையான எல்லாம் இருந்தாலும்
ප්‍රීතිය ලබා ගන්න භාර්යාවොත් කීප දෙනෙක් ලබා ගත්තා කියලා. මහර්චියේ පෙට්‍රකොල මණිවිගල් සිනරීම වනේ ඒත්පත්ති කොණ්ඩාන්. අපි හිතනවා මේ ඇතිතරම් වස්තුව රැස් කරගත්තොත් ප්‍රීතිය ලැබෙයි කියලා. නම් නිනේකින්රොම් තේවෙයික අධිකමග සොත්තුකලේ සේකරතු කොණ්ඩාන් අද මහර්චිය උണ്ടാකමෙන්ද. සමහරගෙන මට ඒ ලොතරැය ඇදුනොත් சில சொர்க்கந்த அதிர்ஷ்ட லாப சீட்டு கிடைத்தால் எத்தோட பிரீத்தி வேண்டும் அப்பொழுது நான் சந்தோஷப்படுவேன் கெனேக் லோகே இன்ன தனவாத்ம புத்கலேக்கியன் தவசா கேவா ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கிற மிகவும் செல்வந்தரான இடத்தில் இவ்வாறு கேள்வியை கேட்டார் ஹார்வர்ட் ஹியூஸ் கேன மனுஷியாகே ஹார்வர்ட் ஹியூஸ் என்கிற அந்த மனிதரிடம் பிரீத்தி வென்ன சார் கொச்சர ஓனத மகிழ்ச்சியா இருப்பதற்கு எவ்வளவு வேண்டும் என்று கேட்டார் ஓ கியூவா அவர் கூறினார் தவ டிகக் ஓனே இன்னும் கொஞ்சம் வேண்டும் ஏய் ஹமதிஸ்ஸம தவ ஓனே ஏன்டா எப்பொழுதும் இன்னும் வேண்டும் தன்னோட வெலந்த தன்வீம் வல பொறுவல வெலந்த தன்வீம் வல பொறுவலட்ட அஹு வேண்டேபா இந்த வியாபாரங்களுக்காக செய்கிற விளம்பரங்களின் பொய்களுக்கு நீங்கள் அகப்பட வேண்டாம் உங்ககாக ஹிதேமே பிரீத்திய சல்லி வலட்ட கண்ண புல்வம் கிலா பிரீத்திய சல்லி வலட்ட கண்ண பஹ अनेक நினைக்கிறார்கள் மகிழ்ச்சியை பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆனால் உண்மையாகவே பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ள முடியாது இந்த வஸ்து ரஸ்கர கனிமே மேக வென்னே சொத்துக்களை சேகரிப்பதனால் இதை பெற்றுக்கொள்ள முடியாது தேவனிதே இரண்டாவது சத்துடேங் சிட்டிம மகிழ்ச்சியாய் இருப்பதற்கு சத்துடேங் சிட்டிம என்ன சொலமன் முன்னாது கேன்னி மகிழ்ச்சியாய் இருப்பதை குறித்து சொலமன் என்ன சொல்லுகிறார் தேசனாகாரிய தேகே துணே கேனவா பிரசங்கி 2 3 இல் சொல்லப்படுகிறது வைன் வலின் சத்துட ஹொயலா ஏயாகே கதசித பினவன்ன போஹோசே வியாயம் கலா கேலா அவர் மதுபானத்தால் சந்தோஷத்தை தேடி அதனால் உடலையும் உள்ளத்தையும் அவர் இன்பமடைய செய்ய முயற்சித்தார் என்று அப்பேராட்டே வைன் வலட்ட வடாதிங் பொல்லுவி கலுவி மெண்டிஸ்வி கேகேவா எங்கள் நாட்டில் இந்த வைனுக்கு பதிலாக பொருள்கள் மெண்டிசிவைகள் தான் இருக்கிறது உண்மையாகவே அதில் ஒரு சந்தோஷம் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் வரும் அபே கடா கப்பல் வீமிட்டு வடா வேடி அதை விட உடைக்கப்படுதல் அதிகமாக இருக்கும் சொலமன் கீனோ මේ මේ වයින් හොයලා සතුට හෙව්වට ඒක හරි ගියේ නැහැ කියලා. සලමන් කුරුහරා මදුබානතිනාලේ සන්තෝෂத்தை தேடினாலும் அதுவும் கிடைக்கவில்லை என்கிறார். අපි හැම තිස්සෙම සතුටු වෙන්න පොඩි thrill එකක් ගන්න මොනවද කරන්න පුළුවන් කියලා හොයනවා. නම් කොஞ்சம் සන්තෝෂத்தை பெற்றுக்கொள்ள கொஞ்சம் thrill ஆன எதையாவது செய்ய வேண்டும் என்று தேடுகிறோம். තුන්වෙනි එක තමයි මූන්රාවදාහ. සාර්ථකත්වය පෙන්වීම வெற்றியை காண்பித்தல் சார்த்தகத்தை வீம நெமே சார்த்தகத்தை பெண்வீம வெற்றி அடைதல் அல்ல வெற்றியை காண்பித்தல் தேசனா காரய ஆபஹு தேகே 4 சிட 6 மேம கேனோ பிரசங்கி 2 4 லிருந்து 6 வரை மறுபடி இவ்வாறு சொல்லப்படுகிறது மம મંદિર கொடனகுவேமி மம உயந்த சாதா மிதி வதுத சியலு ஆகார பலதென கஸ்த ஏவாஹி சிட்டுவா கதிமி மம தியபகுனு சாதா கதிமி எனக்காக வீடுகளை கட்டினேன் சிங்கார வனங்களையும் உண்டாக்கி திராட்சை தோட்டங்களையும் சகல வகை கனி விருட்சங்களையும் நாட்டினேன் குளங்களையும் உண்டு பண்ணினேன் அபி ஹரி கேமதி மினிசு அபிவ சார்த்தகலேச தக்கின விட நாம் மிகவும் விரும்புகின்றோம் நாங்கள் வெற்றி அடைந்தவர்களாக இருப்பதை மற்றவர்கள் காண்பதற்கு எத்தக்கொட்ட அபிட பிரீத்தி வென்ன புல்வாங்க கேலா பேதனோ அப்பொழுது எங்களால் சந்தோஷமா இருக்க முடியும் என்று நாம் நினைக்கின்றோம் அபி ஹமதிஸ்ஸேம மொனாதோய பிரசித்த பிராண்ட் நேம் தியன அந்தும் சபத்து ஆபரண பலந்திந்த ஹரிமாசாய் நாங்கள் இந்த பிரபலியமான பெயர்களை இருக்கின்ற உடைகள் சப்பாத்துக்கள் ஆபரணங்களை அணிய எப்பொழுதும் விரும்புவோம் கொட்டிம கிவோத் அபி ஹரி கேமதி கேபில பேன் அதை தெளிவாக சொல்வதையானால் நாம் எங்களை வேறாக காட்டிக்கொள்ள விரும்புகின்றோம் அபி கேமதி வேதகாத்தாய காஷ்ய கரன் நாம் மிகவும் பிரபலமானவர்களோடு பழக விரும்புகின்றோம் சலமன் ராஜா முனாது கிவே சலமன் ராஜா என்ன சொன்னார் மட்ட ஏ ஹமதேம திபுனா எனக்கு இவை எல்லாம் இருந்தது தேஷ்னா காரிய தேக்கே தாய ஹொந்த ஆகாண்ட பிரசங்கி 2:10 க்கு காரணமாக செவி கொடுங்கள் மம சிட்டு பத்து கவர தேயக் போவத மம லபா கதிமி மட ரிசீவ் கிசி தேக்கிங் மட அடுவக் நோவிய மசித யோதா மா சதாகத் ஹம தே கனம மம ஆடம்பர விமி ஏ ஹம தேம மகே சபத விய என் கண்கள் பார்த்து நான் விரும்பியதை எல்லாம் பெற்றேன் நான் செய்தவற்றிலெல்லாம் மனநிறைவு பெற்றேன் என் இதயம் பூரித்தது இம்மகிழ்ச்சியே எனது அனைத்து கடின உழைப்பிற்கும் கிடைத்த வெகுமதி தென் மே ஹம்ம தேயக்ம
சாலமன் ராஜாவுக்கு சந்தோஷப்படுவதற்கான எல்லா காரியங்களும் பொருட்களா இருக்கலாம் பதவிகளா இருக்கலாம் எல்லா காரியங்களும் இருந்தது හිතල බලන්න මේක පිටස්තරින්ද එන්නේ මේක අභ්‍යන්තරින්ද එන්නේ நான் உங்களுக்கு கூறுகின்றேன் இதை கவனமாக செவி கொடுங்கள் என்னுடைய மகிழ்ச்சியானது நாம் வெளியிலிருந்து பெற்றுக்கொண்டது ஒன்றா அது உள்ளே இருந்து வருகின்றோம் 2021 சபை ප්‍රීතිය ලබා ගන්න නම් දෙවියන් වහන්සේගේ වචන අනුව යන්න සූදානම් වෙන්න 2021 ලේ උන්මයාන මහල්චියේ பெற்றுக்கொள்ள நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி செல்ல ஆயத்தமாகுங்கள் ஏ காலே හිටපු தனவாத்ம சார்த்தகம மனுஷ்யா சாலமன் ராஜா அந்த நாட்கள்ல இருந்த மிகவும் செல்வந்தமான வெற்றியான மனுஷனா இருந்தவர் சாலமன் ராஜா தேசனகார அதிகே 11 இலங்க பதேஹ கண்ண பிரசங்கி 2:11 மறுபடியும் சொல்லுகிறதை கேளுங்கள் நுமுத் மாகே அத்வலிங் கலாவு சியலும கர்மாந்தத கரன்னட மா வெஹஸ கத்தாவு வெடத தேச பலுவிட ஏ சியல்ல நிஷ்பல கமக்வ හිස්වු උත්සාහයක්ව තිබෙන බවත් ඉර යට ප්‍රයෝජනයක් නැති බවත් දුටමි. එන් කයිගල් செய்த சகல வேலைகளையும் நான் பட்ட எல்லா பிரயாசத்தையும் கண்ணோக்கி பார்த்தேன். இதோ எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலவுமாய் இருக்கிறது. சூரியனுக்கு கீழே பலன் ஒன்றும் இல்லை. தன்னோது அபே லோகே ප්‍රීතිය ලබා ගන්න තීන අදහස මොනවාද හැම දෙම හරියට සිද්ධ වුණොත් உலகத்திலே சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள இருக்க சிந்தனை என்னவென்றால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டால் எல்லாம் சரி என்பது உலகத்தில் மிகவும் செல்வந்தனான மனிதன் சொல்லுகிறார் எல்லாம் சரியில்லை நாம் இரண்டாவது குறிப்பை பார்ப்போம் மகிழ்ச்சியை குறித்த தேவனுடைய கருத்து பிரீத்திய கன தேவியான் வஹான்சகே மத்தேய நாம் ஹரி ஆகல்பதி பீமாய் மகிழ்ச்சியை குறித்து தேவனுடைய கருத்து என்னவென்றால் சரியான மனப்பான்மை இருக்க வேண்டும் என்பது இயேசு ஸ்வஹன்சே மத்தேயு 5:6 சக ஆத்தனி பரிச்சேத விளக்கல மங் ஆபஹவ பதக்கர்னோ விசிஷ்டம தேசனாவ கந்த உட தேசனாவ இயேசு கிறிஸ்துவானவர் மத்தேயு 5:6-7 அதிகாரங்களில் அவர் செய்த மிக உன்னதமான பிரசங்கத்தை குறித்த அந்த மலை பிரசங்கத்தை குறித்து நாம் பார்ப்போம் ஏ தேசனாவே முள் கொட்டசே ප්‍රීතිය ප්‍රීතිය නැත්තං ආශිර්වාද වාක්‍ය ප්‍රීතියයි ආශිර්වාද ගැන මම තේරුම් කරන්න ප්‍රීතිය නැත්තං ආශිර්වාද වාක්‍ය වලින් යේසුස් වහන්සේ මේ දේශනාව පටන් ගන්නවා අන්ද ප්‍රසංගத்தின் ஆரம்பத்திலே அவர் மகிழ்ச்சியை குறித்த ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் சந்தோஷமான அந்த வாக்கியங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன் එතන කියන ඔබ මේ දෙකලොත් ඔබ ප්‍රීතිමත් இங்கே சொல்லப்படுகின்றது இதை செய்யும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் அந்த கருத்தை செய்தால் நீங்கள் மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்வீர்கள் அப்ப மீலங்க சத்தி அட்டே பிரீத்தி அவசிய மே ஆசீர்வாத வாக்கி அட்டதேச பலன் நாம் எதிர்வரும் 8 வாரங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள மிகவும் அத்தியாவசியமான இந்த 8 வாக்கியங்களை குறித்து பார்க்க போகின்றோம் பிரீத்திமத் வெனுவா யன்னே அதஹஸ் வெண்ணி குமக்த மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதன் கருத்து என்ன හැම බොහෝ අය හැම තිස්සෙම ප්‍රශ්න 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 ගැන විතරමයි හිතන්නේ. අනේකර් එපොළුදුම් ප්‍රශ්නෙකල් ප්‍රශ්නෙකල් ඇnder ප්‍රශ්නෙකල් මාත්‍රෙමේ නිනෙකිරාර්ගල්. ඒ නිසා ආශිර්වාදයක් ඇවිල්ලා උන්ගේ ඇඟේ හැප්පුණත් උන්ට ඒක දැනෙන්නේ මේ මේ හැංගෙන්නේ නැහැ. அதனால் அவர்கள் ஒரு ஆசீர்வாதம் வந்து அவர்கள் மேல் மோதினாலும் அதை அவர்கள் உணராதிருக்கிறார்கள். இது முகத்த ප්‍රීතිමත් වෙනවා කියන්නේ. அப்படியானால் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைதல் என்பது என்ன அலுத்கீர்சம் லியப்பு கிரீக்க பாஷாவின் ஆசிர்வாதயத் நத்தங் ஆசிர்வாதயக் ஆசிர்வாத லத் கியன்னே தேரும உப்பரிம பிரீதியடை புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட கிரேக்க மொழியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும் போது அது மிகவும் உயர்ந்த நிலையான ஒரு மகிழ்ச்சியை குறிக்கின்றது ஆசீர்வாதேட்டாய் உபரிம பிரீத்தியட்டாய் கிரீக்க பாஷாவை எக்கம வச்சனை பாவிச்சு கருணவா தெக்கட்டமா ஆசீர்வாதத்தை குறித்தும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிற மகிழ்ச்சியை குறித்தும் கிரேக்க மொழியிலே ஒரே வார்த்தையை தான் பாவிக்கிறார் பிரீத்திமத் ஆசீர்வாத லத்
මාරුවෙන් මාරුවට පාවිච්චි වෙනවා එකම හැටියට එකම තේරුමක් ඇතුව ඔරේ අර්ථ තුනේ මගිච්චියුම් ආශිර්වාදමුම් මාරි මාරි වරිගෙනරදේ යේසුස් වහන්සේගේ කන්ද උඩ දේශනාව වගේ වැදගත්ම දේශනාවක් ප්‍රීති වන්නේ කෙසේද කියන මාතෘකාවෙන් ආරම්භ කළේයි येसु क्रिस्तु वानवर मने प्रसंगते मिह मुख्य प्रसंगते महिच्ची अरंभिक सकल मनि महिच्ची आना उमान महिच्चिया अभी बलमू मे विशेष पद कोट पद कीपिया मे मुख्य वसन और सब वाक्य पार्पो मत पहे तुण मत अधिकार मूं वसन पन वसन दिलिंदो आशीर्वाद लद्दोय स्वर्ग राज्य ऊंगे ஆவியில் எலிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது இட் வாஸ் அகைன் ஓ ஷோக வண்ணோ ஆசீர்வாத லத்தோய ஓஹு சனசனு லபண்ணோய துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் இட் வாஸ் அகைன் ஓ மொலக் குணத்தோ ஆசீர்வாத லத்தோய ஓஹு பொலவ உருமக்கரகண்ணோய சாந்த குணமுள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் தம் மேவகே அடக் திபெனோ இவ்வாறு எட்டு வாக்கியங்கள் இருக்கு அபி சத்தியன் சத்திய பலண்டேனோ நாம் ஒவ்வொரு வாரம் இதை பார்க்க போறோம் நமது அத மே மே தேங்க்யூ ஃபார் கோட்டசேங் ஒபட்ட மேக கேவன கோட்ட பரஸ்பர விரோதி வகே கேல ஹிதனோது நீங்கள் நாம் இன்று வாசிந்த பகுதியிலே நாம் பார்க்கறோமா ஒன்றே ஒன்று அது வித்தியாசமாக இருக்கிறது என்று ஒப ஷோக்க வேணுவானாம் ஆசீர்வாத லத்தே நீங்கள் துயரப்படுவீர்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் ஒப சிட்டிங் திலிந்துனாம் ஆசீர்வாத லத்தே நீங்கள் ஆவியில் எலிமையுள்ளவர்களாய் இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஒபட்ட பீடா கரணவானாம் நிந்தா கரணவானாம் உங்களை நிந்தித்து உங்களை உபத்திரவப்படுத்தும் போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள் தேங் மட்டனம் ஏக பிரீதிய வகே கோஹத்ம ஹங்கென்னே எனக்கு அது சந்தோஷத்தை போல எவ்வளவு உணர முடியவில்லை இயேசு ஸ்வஹான்சே கியன்னே மொனதே உணத் ஒபட பிரீதி வென்ன இகன கண்ண புல்வாங்க இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றார் என்ன நடந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு கற்றுக்கொள்ள முடியும் என்று ஒபட பிரீதி வென்ன ஒபட தியன හැම ප්‍රශ්නයක්ම විසඳෙන්න ඕනේ නම් ඔබට කවදාක්වත් ප්‍රීතියෙන් ඉන්න පුළුවන් වෙයිද? නීගල් මහල්චි අඩිය වෙන්නු වෙනවදර්කා කුඩිය எல்லா ප්‍රශ්නෙගලම් තීර්කපටාල් දාන් මහල්චි என்றால் උංගලල් මහල්චි අඩිය මුඩියුමා? නැහැ. මුඩියාද? ඔබට ප්‍රීති වෙන්න ඔබගේ ජීවිතේ හැම දෙෙම සර්ව සම්පූර්ණ වෙන්න ඕනේ නම් ඔබට කවදාක්වත් ප්‍රීති වෙන්න පුළුවන්ද? නීගල් මහල්චි අඩියවදර්ක උංගල් වාල්කේ எல்லா කාර්යමුම් සර්ව සම්පූර්ණමාග ඉරක වෙන්නුම් என்றால் උංගලල් ஒருபோதும் මහල්චි අඩිය මුඩියාද? බෑ. මුඩියාද? යේසුස් වහන්සේ කියනවා ප්‍රීතිය රඳා පවතින්නේ හරි වාතාවරණ මතන නොවේ. இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றார் மகிழ்ச்சி தங்கி இருப்பது சரியான சூழ்நிலையில் அல்ல. நோபோத் ஹரி ஆகல்ப மதாய். ஆனாலும் சரியான மனப்பான்மையின் மீது. மகே பிரீத்திய தீரணைய வென்னே மா வட்டா சிதுவன தேவால் மதனவே. என்னுடைய மகிழ்ச்சி நிர்ணயிப்பது என்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலை அல்ல. நோமுத் மா துல சிதுவன தேவால் மதாய். இயேசுஸ் வஹான்சே பேஹதிலி அப்படியே இதே கேனோ என்னுடைய மகிழ்ச்சி தங்கியிருப்பது எனக்குள் ஏற்படுகின்ற காரியங்கள் மத்தியிலே தான் என்பதை இயேசு கிறிஸ்துவானவர் தெளிவாக சொல்லுகிறார் இயேசுஸ் வஹான்சே கேனோ அப்பிட்ட பிரீத்திய லபென்னே அப்பிட்ட திபென தே மத நோவே இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றார் எங்களுக்கு மகிழ்ச்சி என்பது எங்களுக்கு இருக்கின்ற காரியங்கள் निमितம் அல்ல அப்பி கவுத கேனேக மதை நாம் யார் என்பதன் மீதே அது தங்கி இருக்கிறது மனப்பான்மையிலேயே தங்கி இருக்கிறது மகிழ்ச்சி ஒரு தெரிவாகும்
ඔබ හරි ආකල්ප තෝරා ගත යුතුයි. නීංගල් සරියාන මනප්පාන්මෙකලේ තෙරිඳ කොල්ලෙමේ වෙන්නේ. දන්නවද ඔබ ප්‍රීතියෙන් හිටියත් ශෝකයෙන් හිටියත් ඒ අතරමැද හිටියත්. නීංගල් මහල්චිල් ඉඳාලම් තුයරතින් ඉඳාලම් ද ඉරණ්ඩකන් නඩවිල ඉඳාලම්. ඔබේ ප්‍රීතිය ඔබේ තෝරා ගැනීම මත රඳා පවතිනවා. උංගල් මහල්චි උංගල් තෙරිවින් මතිලේ තංගී ඉරිකරද. අරයට මෙයාට ඔබේ ප්‍රීතිය තෝරා ගන්න ද ඉඩ දෙන්න එපා. මත්‍රවර්ගල් උංගල් මහල්චියේ තෙරිඳ කොල ඉඩම් කොට දෙන්න. අර මෙයා බාහිරව මොනවා කර மற்றவர்கள் வெளிப்படையாக எது செய்தாலும் ඔබ ඇතුළාන්ත ආකල්පයෙන් ඔබට තෝරා ගන්න පුළුවන් හරි ආකල්පයෙන් ඔබ යේසුස් වහන්සේ කියා තිබෙන පරිදි ප්‍රීතියෙන් ගමන් කරනවද නැද්ද කියලා. උංගල් උල්ලාන මනපාන්මේලේ උංගලල් තෙරිඳ කොල්ල முடியும் இயேசு கிறிஸ்துவானவர் கூறி இருக்கிறது போல சந்தோஷத்திலே நீங்கள் நடக்கிறீர்களா என்று. அபி பலம் ஈலங்க තුංගනි කොටස නම් මූන්රාවද පගුදී පාර්පෝ ප්‍රීතියට ඔබගේ පළමු පියවර මහල්චිකි උංගල් මුදල් පඩි ප්‍රීතියට ඔබගේ පළමු පියවර මහල්චිකි උංගල් මුදල් පඩි ප්‍රීතියට ඔබගේ පළමු පියවර තමයි යටහත් වන්න ඉගෙන ගන්න මහල්චිකි උංගලිය මුදල් පඩි தான் கீழ்படிய கற்றுக்கொள்ளுங்கள் உமதனே மேதேக எகட தானே அனேகரதி ஒன்றாக காண்பதில்லை நமுத் இயேசு ஸ்வஹான்சே மேக பஹதிலி கர்ண அனலோ இயேசு கிறிஸ்துவானவர் இதை தெளிவுபடுத்துகிறார் அபி தேங் அபி கரண்ட யான தேசனா மாலாவே பல்லவேனி பதேட பஹின்னோ எங்களுடைய பிரசங்க தொடரின் நாம் முதல் வேத வார்த்தைக்கு வருகின்றோம் மத்தேயு பஹே துனே கியனவா சிதென் திலிந்தோ ஆசீர்வாத லத்தோய மக்னிசாத ஸ்வர்க ராஜ்ய ஓங்கே மத்தேயு 5:3 சொல்கின்றது ஆவியில் எழுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது දැන් උන්වහන්සේ සිතින් දිලින්ද කියලා අදහස් කරන්නේ කුමක්ද? ඉංගේ අවර් ආවීර එලිමයුල්ලවර්ගල ඉඳ එදේ කුරිපිඩුකරා. උන්වහන්සේ කතා කරන්නේ හීනමානේ ඇතුව ජීවත් වීම ගැන නොවේ. அவர் இங்கே அந்த தாழ்மை மனப்பான்மையோடு வாழ்வதை குறித்து அல்ல சொல்வது. உன்வஹான்சே மே குணுகொடக் வெனுவென் கிஹில்லா குர்சபத்துனேனே. ஒரு குப்பைகளுக்காக போய் அவர் சிலுவையிலே தன் ஜீவனை கொடுக்கவில்லை. உன்வஹான்சே ஜீவிதே பூஜா கரே மனுஷ்யன் வெனுவென். அவர் மனிதர்களுக்காக ஜீவனை தியாகமாக கொடுத்தார். சரே வந்தே ஒபட்ட வட்டினா கமக் தியனவா. பிரியமானவர்களே உங்களுக்கு ஒரு பெருமதி இருக்கிறது. ஒபட்ட சுவிசேஷபாவயக் திபெனவா. உங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கின்றது. ஏகேன் கியன்னே நெஹ ඔබ ਸਰව සම්පූර්ණයි කියලා. අද නීගල් ਸਰව සම්පූර්ණමාන වෙන්නම් சொல்லவில்லை. ඔබ පව් කරලා තියෙනවා. නීගල් නීට් තවර செய்திருக்கிறீர்கள். මම පව් කරලා තියෙනවා. නාන් තවර செய்திருக்கிறேன். අපි හැමෝම පව් කරලා තියෙනවා. මම எல்லாரும் பாவம் செய்திருக்கிறோம். උන්වහන්සේ කියන්නේ නැහැ මේ මම වැඩක් නැහැ. මම නපුරුයි. මම නරකයි. එහෙම කියන්නේ නැහැ. அவர் ஒரு போதும் கூற மாட்டார். උන්නල් ප්‍රයෝජනම් இல்லை. நீ கெட்டவன் என்று அவர் ஒரு போதும் கூற மாட்டார். සිතින් දිලින්දෝ කියන්නේ Taman tamannoම පහත් කරගන්න කියන කියලා නෙමෙයි. இங்கே ஆவியில் எலிமை என்று சொல்வது தன்னை தானே தாழ்த்தி கொள்வது மல்ல. එහෙනම් සිතින් දිලින්දෝ කියන්නේ කුමක්ද? அப்படியானால் ஆவியில் எலிமையுள்ளவர் என்று சொல்வது என்ன? මේක හොඳට අහගන්න. இதற்கு கவனமாக செவி கொடுங்க. ஏකින් අදහස් වෙන්නේ දෙවියන් වහන්සේ මත යැපීමයි. அதன் அர்த்தம் என்னவென்றால் அவர்கள் தேவன் மீது தங்கி இருப்பதாகும். සිතින් දිලින්ද යන්නට විරුද්ධ පැත්ත තමයි. ஆவியில் எலிமையுள்ளவர்களுக்கு விரோதமான பகுதிதான். உடங்குகம. பெருமை. முரண்டுகம. முரண்டு. இயேசுஸ் වහන්සේ කියනවා උඩඟුකම සහ මුරණ්ඩුකම තියන අය ප්‍රීතියෙන් කවදාක්වත් ඉන්නේ නැහැ. இயேசு கிறிஸ்துவானவர் தெளிவாக சொல்கிறார் பெருமையும் முரட்டு சுபாவமும் இருக்கிறவர்களும் ஒருபோதும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று. මේක හොඳට අහගන්න. இதற்கு காரணமாக செவி கொடுங்க. උන්වහන්සේ එහෙනම් මොනවද කියන්නේ? அப்படியானால் அவர் என்ன சொல்கின்றார்? උන්වහන්සේ අපිට කියනවා அவர் சொல்லுகின்றார் யட்டஹத் கமத் பிரீதியத் எக்கட்ட கமன் கரண பாவ கீழ்படிவும் மகிழ்ச்சியும் ஒன்றாக பயணம் செய்கின்றது யட்டஹத் கம பிரீதிய கீழ்படிவும் மகிழ்ச்சி ஏவா நிம்புள்ள வகை அவர்கள் இரட்டை குழந்தைகள் ஜாடியட்ட மூடிய வகை அவர்கள் போத்தலக்கேற்ற மூடியை போன்றவர்கள் ஒபட்ட கால் பவத்தின பிரீத்தி அவசியம் உங்களுக்கு நிலையான மகிழ்ச்சி தேவையானால் ஏனங் யட்டஹத் கம ஏதிகரகன் அப்படியானால் தாழ்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் தன்னோத யட்டஹத் கமிங் அபே பிரீத்திய வெடிகரண கருணு மம ஒபட்ட දෙකක් කියන්න යනවා தாழ்மையினாலே எங்கள் மகிழ்ச்சி அதிகரித்துக் கொள்ளக்கூடிய இரண்டு காரணங்களை சொல்கின்றேன் யட்டஹத் கம பீடனே அடு கரை தாழ்மை அழுத்தத்தை குறைக்கும் மம யட்டஹத் கோட மட ஹம்ம தேட்டம விசந்தும் திபென்ன அவசியமே
நான் என்னை தாழ்த்துவதற்கு எல்லா காரியத்திலும் எனக்கு தீர்வு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேக ஆகாண. இதற்கு செவி கொடுங்கள். மம லோகே ஹம பிரச்சனையகடம பிழுதுரு தெண்டோனே. இந்த உலகத்துல எல்லா கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்கவும் தேவையில்லை. மம பிருத்வியே ஜெனரல் மேனேஜர் வேண்ட அவசியம் நஹ. இந்த பூமியிலே நான் ஜெனரல் மேனேஜராக தேவையும் இல்லை. மம யடஹத் கோட்ட மம பாண்ட அவசியம் நஹ. நான் என்னை தாழ்மையாக உருவாக்கி காட்டவும் தேவையில்லை. சியல்ல யஹபத் நவுனத். எல்லாம் நன்மையா இரா விட்டாலும் ஏகேன்னு ஒபட ஹரி ரக்கியாவக் நத. உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் இல்லா விட்டாலும் ஒபே விவாஹே சர்வ சம்பூர்ண நத. உங்களுடைய திருமணம் சர்வ சம்பூர்ணமா இல்லா விட்டாலும் தேவி துன் கெரேஹி யபென நிசா யடஹத் கமே கமன பிரீதிதாய். நீங்கள் தேவனிலே தங்கி இருக்கின்ற படியினாலே இந்த கீழ்ப்படிதலின் பயணம் மகிழ்ச்சியாக இருக்கும். இயேசு சுவாமி கேனதே ஹொந்தடாக. இயேசு கிறிஸ்துவானுடைய வார்த்தைகளை கவனமாய் செவி கொடுங்கள். பிரீதிய கேன்னு நிகங் ஹங்கிமக் நெவே. சந்தோஷம் என்பது ஒரு உணர்வு அல்ல. அது ஹொந்தட ஹங்குனா. இன்னு நன்றாக உணர்ந்தோம். ஏனா ஐஸ்கிரீம் மேக்கன். அப்படியால ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கள். இட பீம் பாஹிரதயன் நெமே. இது ஒரு வெளிப்படையான விடயமும் அல்ல. ஏ அதுலாந்தே திவ்யான் மகான் செ கர்ண தயா. இதே உள்ளே தேவன் செய்கின்ற ஒரு விடயம். தேவன் இதே யடஹத் கம சமந்தத்தா தியுனு கராய். இரண்டாவதாக கீழ்ப்படிவு உறவுகளை வளர்க்கும். யடஹத் கம சமந்தத்தா தியுனு கராய். கீழ்ப்படிவு உறவுகளை வளர்க்கும். கீதனை கம்பதி தமே அள்ளி ஒள்ளு காரியான் நெக்க கவசென். எத்தனை பேர் பெரிய தலை மக்களோடு உறவாட விரும்புகிறீர்கள்? ரொம்ப தானோ ஆத்மார்த்த காமி மனுஷன் அறிவாதையா? உங்களுக்கு தெரியும் இந்த சுயநலம் உள்ள மக்கள் மிகவும் எங்களை வதைப்பார்கள். ஓம் சமக கேவசென் கௌரு தகமேதி. அவர்களோடு உறவாட மற்றவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏய் ஓம் சம்பந்தத்தா வனசனவா. ஏனால் அவர்கள் உறவுகளை அழிப்பார்கள். மேவினி ஆயட்ட கொஹெத்ம பிரீத்தியக் கேன்ன பே. இப்படிப்பட்டவர்கள் ஒரு நாளும் அவர்களால் சந்தோஷத்தை கொண்டு வர முடியாது. ஓன்ட பிரீத்தியக் நதி நிசா ஓன் வட்டாயின் நாயகே பிரீத்தியக் ஓன் நதி கர்லதான். அவர்களுக்குள் மகிழ்ச்சி இல்லாத படியினால் அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிருக்க மகிழ்ச்சியையும் அவர்கள் அழித்து போடுவார்கள். ஓகே அனிப்பத்து பேலுவோ. இதன் மறுபக்கத்தை நாம் பார்த்தால் யடஹத் மனுஷ்யன் சமக கவசென்ன அப்படி கௌரு தகமதி வாண்ணினே. தாழ்மையுள்ள மக்களோடு உறவாடுவதற்கு நாம் யாருமே விருப்பமடையாமல் இருக்க மாட்டோம். அவர்கள் மற்றவர்களை குறித்து முன்னே கொண்டு வருவார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு செவி கொடுப்பார்கள். அவர்களுக்கு சாந்தமான சுபாவம் இருக்கிறது. தாழ்மையுள்ள மக்களோடு உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது இலகுவாயிருக்கும். தாழ்மை என்பது உங்களை குறித்து குறைவாக நினைப்பது அல்ல. யடஹத் கம கென யடஹத் கம கியன்னே ஒப அன் ஆய கென வெடியங் சித்திமை. தாழ்மை என்பது நீங்கள் மற்றவர்களை குறித்து உயர்வாக எண்ணுவது. ஒப அன் ஆயட்ட அவதானிய தெனக்கொட்ட மதக தபா காண்ட அன் ஆயத் ஒபட்ட அவதானிய தெனவா. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு உங்கள் கவனத்தை செலுத்தும் போது மற்றவர்கள் உங்கள் மீது தங்கள் கவனத்தை செலுத்துவார்கள். அப்பொழுது உங்களுடைய உறவுகள் வளருகிறது. ஏனென்றால் நீங்கள் சரியான காரியங்களை சொல்லுகிறபடி உறவுகள் சரியாக இருக்கும் போது நீங்கள் தாழ்மையுள்ளதா இருக்கும் போது அப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், ஐயோ நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அனை கருணாக்கள் மட்ட சமாவேன், தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என்று சொல்வீர்கள். ஏய் மேவினி அமாரு தேவா சமஹராயட மேவா கியாண்ட கோஹெத்ம பே. இது மிகவும் கடினமான காரியங்கள். சிலருக்கு இவ்வாறு சொல்வது ஒரு போது முடியாது. உடகுகம நிசா அவருடைய பெருமை நிதுகொண்டு பொறுவேனோ அப்பொழுது போய் வருகிறது. அதுகொண்டு பிரீத்திய நெசனோ அப்பொழுது சந்தோஷம் அழிந்து போய் விடுகிறது. சம்பந்தத்தாவே ஹரி கோட்ட அப்ப யடஹத் மஹத் கோட்ட ஹரி வச்சன கியன கோட்ட. உறவுகள் சரியாக இருக்கும் போது நாம் தாழ்மையா இருக்கும் போது சரியான வார்த்தைகளை கூறும் போது இவைகளை சொல்வதற்கு எங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். மம சித்தின் திலிந்து உண்ணகம பொரு மவா பேம் கரண்ட கோஹெத் மாவாஷன. நான் என் ஆவியிலே எளிமையா இருக்கும் போது நான் வெளிப்படையாக என்னை நடித்து காண்பிக்க தேவையில்லை. ஏகாய் தேவ வர்ஷனே கியான்னு சித்திந்திலிந்து ஆசிர்வாதலாத் ஆசிர்வாதையாய் பிரீத்தி மாத்வீமாய் மமபடு கிவா எக்கம வாச்சனே. ஆகவேதான் வேதம் சொல்லுகின்றது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இந்த பாக்கியவான்களாய் இருப்பதும் மகிழ்ச்சியாய் இருப்பதும் ஒரே கருத்தை கொண்டு வருகிறது. மகே பீடனை அடுவேணும் அப்பொழுது என்னுடைய அழுத்தம் குறைகிறது. மகே சம்பந்தத்தாதியுன்னு வேணும் என்னுடைய உறவுகள் வளர்கிறது. மம ஒப்பட்ட பொடி கதாவாக்கியான்னு கேமதி. நான் உங்களுக்கு ஒரு சிறிய கதையை கூற விரும்புகின்றேன். தன்னவாத சாந்த பிரான்சிஸ்துமா ஐ கேன் அசிசே
சாந்த் பிரான்சிஸ் துமா கௌரஹரி ஓஹுவ வர்ணனா கலாம ஓஹு யம் தேயக் கர்ணோ கனத்துக்குரிய அசிசியை சேர்ந்த பிரான்சிஸ் அவர்களிடம் யாராவது அவரை அங்கே புகழ்ந்தால் அவர் இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்பார் ஓஹுகே யட்டஹத்கம பவத்வாகன யன் அவஷ்ய நிசா அவர் தன்னுடைய தாழ்மையை அவர் நடத்த விரும்பியபடியால் ஓஹுகே வரதாக் பெண்வா தெண்ட ஓ தவத் பூஜக துமெக்ட ஆயாச்சனா கர்ணோ அவர் தன்னுடைய தவறை வெளிப்படையாக காண்பிப்பதற்காக அவர் இன்னொரு போதகரை அழைப்பார் தன்னுடைய தவறை கூறும்படி சமபர்வ மே யட்டஹத்தோ மே கமனே அண்ட புலுவன் அப்பொழுது அவர் சமநிலையிலே இந்த பயணத்தை தாழ்மையோடு போக முடியும் என்பதற்காக அவருக்கு இன்னொரு போதகர் தேவைப்பட்டது அவர் திருமணம் முடிக்காதவராய் இருந்தபடியால் தமாகி வேறது கியாதென்ன திருமணம் முடித்தவர்களுக்கு இன்னொருவரை தேட தேவையில்லை தன்னுடைய பிழைகளை கூறுவதற்கு விவாகியம் ஹரி சமர்த்தாய் வேறதி பெண்வாதென்ற சமாட வேறதி நேத்துக்கோட்டார் திருமணம் முடித்தவர்கள் மிகவும் திறமைசாலிகள் அங்கே பிழைகளை காண்பிப்பதற்கு உண்மையாக பிழைகள் இல்லாவிட்டாலும் கவுது கியூவாக அப்பே ஜீவித்தே சிந்துது அப்பே ஜீவித்திய சிந்துது கருண வேலை கண்டது ஆசிய தமாய் அப்பே விவாக எங்களுடைய வாழ்க்கையை அங்கே சீர்படுத்துகிற கடதாசியாகத்தான் இருக்கிறார் எங்களுடைய வாழ்க்கை துணை சத்தியதாவே தீரும் நான் இதை கேலியாக கூறினாலும் இதில் ஒரு முக்கியமான சத்தியம் இருக்கின்றது புருஷேனி புருஷர்களே ஒபகே பார்யாவ யட்டஹத் கிரீம ஒபகே காரியனவே உங்கள் மனைவிகளை அங்கே கீழ்படிய பண்ணுவது உங்களுடைய காரியம் அல்ல ஏ வகைம பார்யாவெனி அப்படியே மனைவிகளே ஒபே சுவாமியா யட்டஹத் கிரீம ஒபகே காரியனவே உங்களுடைய கணவனை தாழ்மையுள்ளவனாக்குவதும் உங்களுடைய பொறுப்பு அல்ல ஏ தேவியன் வஹன்சிட ஐதி காரியம் அது தேவனுக்கு சொந்தமான ஒரு விடயம் சினேவாந்திய பிரீத்தியட்ட ரகச யட்டஹத் கமாய் பிரியமானவனே மகிழ்ச்சிக்கான ரகசியம் தாழ்மையாகும் ஜயகிரகணே ரகச தேவியான் மகான் சிட்ட முள்ளிமணின்ம யட்டஹத் வீமாய் வெற்றியின் ரகசியம் தேவனுக்கு முழுமையாக தாழ்த்துவதாகும் மத்தேயு பஹே துணே மெஹம கீனோ மத்தேயு 5:3 இவ்வாறு சொல்லுகின்றது மேக உபட ஹொந்தட்டம ஒபே மனசே சித்தே தியண்டோனே இது மிகவும் அதிகமாக உங்கள் உள்ளத்திலே தெளிவாக இருக்க வேண்டும் சித்தின் திலிந்தோ ஆசீர்வாத லத்தோய மக்னிசாத ஸ்வர்க ராஜ்ய ஓங்கே ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது ஏ நதஹஸ்வன்னி அட்டஹத்வ தேவியான் வஹான் செய்திரிஹே அவிதின் நாட்ட உன்வஹான் செசியல்ல தீமட சூதானம்பவாய் அதன் அர்த்தம் என்னவென்றால் தாழ்மையோடு அவருக்கு முன்பாக நடக்கிறவர்களுக்கு அவர் எல்லாவற்றையும் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார் என்பது மம கேமதி ஒப சமக யாக்னா கரன் நான் உங்களோடு செபிக்க விரும்புகின்றேன் ஒபே அஸ்வசாக நஹிஸ் நமகன் உங்கள் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி கொள்ளுங்க தன்வாத அபி தக்க பிரீத்திய கன லோகே மதே நாம் மகிழ்ச்சியை குறித்த உலக கருத்தை பார்த்தோம் அபி ஹிதன ஹமதேம ஹரியட கியோத் ஹமதேம அபி லபினோத் ஒக்கம ஹரி கில ஹபே அபி தக்க எக நிஷ்பலாய் நாங்கள் நினைக்கின்றோம் எல்லா காரியமும் சரியாக நடந்தால் எல்லாம் கிடைத்தால் எல்லாம் சரி என்று உண்மையாகவே அதன் கருத்து எல்லாம் வீணாயிருக்கும் இன்று எங்களுக்கு தேவையானது தேவனுடைய வார்த்தையின்படி இறைவன் நமக்கு சொல்லுகிற விடயமே அப்பே பிரீத்திய தீர்ண கரணோ ஆண்டவர் கூறுகிறார் எங்கள் மனப்பான்மையே எங்கள் மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறது எனக்கெனக்டோபே பிரீத்திய தீர்ண கரணோ இதெண்டபா இன்னொருவர் உங்கள் மகிழ்ச்சியை தீர்மானிக்கிடம் கூடாதிருங்கள் ஒபாய் தேவியான் மகான் சே ஒபே பிரீத்திய தீர்ண கரணோ நீங்களும் இறைவனும் தான் உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறீர்கள் சென்னேவாந்தி எமனிசா விஸ்ஸ விஸ்யக்கே பிரீத்தி வண்ணட நாம் அப்பி தேவிதுன்கே இல்லமோ சுவாமினி உடங்குகம நதி கரண்ட மகே யட்டஹத்கம வெடிக்கிறான் 2021 நாம் மகிழ்ச்சியா இருப்பதற்கு பிரியமானவர்களே நாங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்போம் ஆண்டவர் என்னுடைய பொறாமையை என்னுடைய பெருமையை அகற்றி ஆண்டவரே என் தாழ்மையை நீர் அதிகரிக்க வேண்டும் உங்கள் இருதயத்தில் ஒரு கையை வைத்துக் கொள்ளுங்கள் மற்ற கையை மேலே கண்களை மூடிக்கொள்ளுங்கள் சுவாமினி ஆண்டவரே அவசியம் எனக்கு நீர் வேண்டும் போஹன்சகிங்க பிரீத்தி அவசியம் உங்களிடத்திலிருந்து வருகின்ற மகிழ்ச்சி
மகிழ்ச்சி வேண்டும் வட்டபீட்ட வென தேவல் வல்ட மகே பிரீதிய தீர்மே கரண்ண பே சுல நடக்கின்ற காரியங்களால் என் மகிழ்ச்சியை தீர்மானிக்க முடியாது உபவஹன் சிட்டாய் புலுவா ஆண்டவரே உம்மால் தான் முடியும் ஏ நிசா மகே ஆகல்ப உபவஹன் சிட்ட பாராய் ஆகவேனுடைய மனப்பான்மைகளை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் மகே உடங்குகம உபவஹன் சிட்ட பாராய் என் பெருமையை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் மாவை அடஹத்கல மேனவ என்னை தாழ்மையுள்ளவனாக்கும் சுவாமினி மாம உபவஹன் சிகே தருவே ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை உபவஹன் சிகே மார்கியாண்ட சூதானா உம்முடைய வழியில் செல்ல ஆயத்தம் மே நவவசரே இந்த புதிய வருடத்தில் பிரீதியே மகிழ்ச்சியோடு வட்டபீட்டம் உணவுனா சுற்றுமுற்றும் என்ன நடந்தாலும் மே கமனோபோஹன்ஸ் எக்க மம யானவ இந்த பயணத்தை உம்மோடு நான் செல்கின்றேன் மட தேங்க அத்த கேசூ மேனவ இனி இப்பொழுது தொடும் முள்ளு மணியின் மபோஹன்ஸ் எட்ட பார வேணும் முள்ளுமையாக உமக்கு ஒப்பு கொடுக்கின்றே இயேசு கிறிஸ்து சுவாம்சிகே நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென் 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 அப்ப விசுவாசி கர்ணோ அது தவசி தேவியன் வாசே தவத் பலாபுருத்துவக் ஒபே ஹதவதே அதிகலா கியா நான் விசுவாசிக்கின்றேன் நிச்சயமாய் தேவன் உங்களுடைய இதயத்திலே ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருப்பார் என்று எமென்ம வெடி விஸ்தர சந்தா ஒபகே அவதானிய திரைய விசட யும்கர்ன லிச அபி இல்லா சிட்னோ மேலதிக விபரங்களுக்காக திரையை நோக்கி உங்களுடைய அவதானங்களை செலுத்துங்கள் மெவெனிமு அனர்க தேவ வச்சனேக்கின் அபி ஒப ஹமுயன் தேனவ லபன சதியே இதே போல தேவனுடைய அருமையான செய்தி கூடாக வருகிற வாரம் உங்களை நாங்கள் சந்திக்க போகின்றோம் இதிக் ஒப சேமக்கினுக்குடும ஜேசு பீட்டாய் அதுவரையும் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக